Hey guys, welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OnePlus Nord Buds, OnePlusோட நியூ ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட்ஸ். ஸோ இந்த வாட்டி வந்து நாட் சீரிஸில் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த வாட்டி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்பவுமே ரெட் வித் ஒயிட் தான் கொண்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு நாட் பேஸ்டு சீரிஸ் அப்படின்றதுனால பிளாக் வித் ப்ளூ ஒரு நியூ கலர் வேரியண்ட்ல பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட் அன்பாக்ஸ் பண்ணிட்டு ஸோ இதோட ஒரு குயிக் ரிவ்யூ வந்து பார்க்கலாம். அண்ட் இந்த OnePlus Nord Buds வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3K ப்ரைஸ் வரும். ஸோ நான் இது வந்து 2600 சம்திங் வந்து பை பண்ணேன் ஆஃபரில். ஸோ இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இது Amazon, Flipkart அண்ட் தென் OnePlus வெப்சைட்டில் இருக்கும். ஸோ இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்னா ரெண்டு கலர் வேரியண்ட்டில் இருக்குது. அண்ட் ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வேரியண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். பிகாஸ் நான் ஆல்ரெடி OnePlus இயர்பட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒயிட் கலர் வேரியண்ட் ஸோ ஆல்ரெடி நிறைய யூஸ் பண்ணதுனால இந்த வந்து பிளாக் கலர் வந்து போட்டிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸ் வந்து ஸோ நம்ம ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு OnePlus Nord Buds இதோட இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் கேஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸில் கிடையாது இந்த வாட்டி. ஸோ நல்லா கொஞ்சம் பிக்கர் சைஸில் அண்ட் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. அண்ட் ஆஃப்டர் தட் பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சசரிஸ்க்கான ஒரு தனியாக ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு ஸ்டிக்கர்லாம் இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஸோ எல்லா ஆக்சசரிஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸோ நெவர் செட்டில் அவங்களோட ஸோ இந்த OnePlus Nord Budsோட யூசர் மேனுவல் அண்ட் தென் வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டிக்கர் சூப்பராக இருக்குது. நாட் சீரிஸ் பேஸ்டு ஸ்டிக்கர்ஸ். ஸோ எங்கன்னா பேஸ்ட் பண்ணணும்னா இங்கே ஒட்டிக்கலாம். அண்ட் தென் ரெட் கேபிள் கிளப் கார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி ஸோ நீங்கள் ஏதாவது வந்து வெல்கம் பெனிஃபிட்ஸ் OnePlus வெப்சைட்டில் கிளைம் பண்ண முடியும். அண்ட் தென் OnePlusோட இன்னொரு புக்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா USB Type-C கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் ரெட் வித் ஒயிட் கேபிள். ஸோ பாக்ஸ் மாதிரியே வந்து பிளாக் கலர் கேபிளில் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அண்ட் தென் இயர் டிப்ஸ், சாஃப்ட் இயர் டிப்ஸ், சிலிகான் டிப்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பாக்ஸில் வந்து இதெல்லாம் தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த OnePlus Nord Buds ஸோ இதோட ஓவர்வியூ பார்க்கலாம். அண்ட் தென் வந்து இதோட குயிக் ரிவ்யூ ஃபுல்லாகவே வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த Nord Budsோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு LED லைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ரெட் கலர் லைட் வந்து பார்த்தீங்கன்னா எரியும். அண்ட் ரியர் சைடில் USB Type-C போட்டிருக்கு. ஸோ நீங்கள் USB Type-C கேபிள் யூஸ் பண்ணி உங்கள் சார்ஜர் வச்சு சார்ஜ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரெட் கலர் லைட் எரியும் சார்ஜ் பண்ணால். அண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து ஸோ ஒன்ஸ் வந்து பேரிங்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி ஸோ க்ரீன் கலர் லைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எரியும். அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா OnePlus பிராண்டிங் இருக்குது. அண்ட் ரியர் சைடில் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி USB Type-C போட்டிருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நார்மலாக இங்கே இருக்கிற மாதிரி வந்து தெரியாது. பட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டப் பண்ணுற பட்டன். ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் நியூவாக வந்து பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு டிவைஸில் பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நியூவாக வந்து இன்னொரு டிவைஸில் பேர் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதை வந்து ஒரு ஒரு 5 செகண்ட்ஸ் கிட்ட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இங்கே ஒரு ஒயிட் கலர் லைட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு தான் வந்து பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணால் க்ரீன் லைட் எரியும். அண்டு கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஒயிட் கலர் லைட் எரியும். ஸோ ஒயிட் லைட் எரியுதுன்னா பேரிங் மோடுக்கு போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த பேரிங்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான். அண்ட் அதே மாதிரி ஸோ ஒன்ஸ் பேரிங் மோட் போயிட்டுனே ஸோ ப்ளூடூத் செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்பட்ஸ் காட்டும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது மேக்னெட்டிக் சப்போர்ட்டட் சார்ஜிங் கேஸ் தான். இயர்பட்ஸ் பிளேஸ் பண்ணோன்னே லாக் ஆகிடும். ஸோ ஃப்ரண்ட்டில் சார்ஜிங் கேஸில் OnePlus பிராண்டிங் இருக்குது. பட் இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா OnePlusோட பிராண்டிங்கே கிடையாது. ஸோ இப்போ இயர்பட்ஸ் சார்ஜிங் கேஸ் பொறுத்த வரைக்கும் மற்றபடி பெருசாக வந்து ஒன்றும் கிடையாது. அண்ட் பில்ட் குவாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பில்டு வந்து ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான். ஸோ ஃபுல்லாகவே வந்து நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா ஸ்டட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பில்ட் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அண்ட் இப்போ இயர்பட்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இயர்பட்ஸ் இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பட்டையாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா எடுக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து எடுங்க. ஸோ இது ரொம்ப வந்து நல்லா நீளமாக இருக்குது. பட் இந்த ஒரு திக்னஸ் கம்மியாக இருக்குன்றதுனால ஸோ இப்படி எடுக்கும்போது மேபி வந்து உங்களுக்கு கை தவறி மிஸ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து எடுங்க. இதோட திக்னஸ் கம்மியாக இருக்குது. ஸோ பட் அதனால் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அண்ட் இந்த இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஒரு டச் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து 2 டச் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டச் சென்சிட்டிவிட்டியும் ரொம்ப பெஸ்ட்டாகவே வந்து இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து ஸோ ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஆக்டிவேட் பண்ண முடியுது. அண்ட் வியரிங் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழ மாட்டேங்குது. அண்ட் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிடுச்சு. இன் கேஸ் வந்து உங்களுக்கு வியரிங் ப்ராப்ளம் வந்தால் ஸோ இந்த இயர் டிப்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ பாக்ஸ்லேயே வந்து 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் இருக்கும். ஸோ இந்த இயர் டிப்ஸ் சேஞ்ச் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து வியரிங் வந்து இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸில் ஃபுல்லாகவே டச் கண்ட்ரோல் தான். ஸோ சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளே பாஸ் ஆகும். அண்ட் தென் டபுள் டேப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் ஸ்விட்சிங். அண்ட் ட்ரிபிள் டேப் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங். ஸோ இது எல்லாமே வந்து காமன் தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் மற்ற இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரைட்டில் பண்ணால்
நெக்ஸ்ட் சாங்கு அண்ட் லெஃப்ட்டில் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் அப்படி கிடையாது, 2 இயர்பட்லையுமே வந்து சேம் ஃபங்க்ஷன் தான். ஸோ 2 இயர்பட்லையுமே நீங்கள் சிங்கிள் டேப், டபுள் டேப், ட்ரிபிள் டேப் இந்த 3 ஃபங்க்ஷன் தான். அண்ட் டபுள் டேப், ட்ரிபிள் டேப் மட்டும் நீங்கள் ஹே மெலோடி அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து கஸ்டமைஸ் பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸோட டச் கண்ட்ரோல்ஸ் வந்து கஸ்டமைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து ஜஸ்ட் கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஹே மெலோடி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அண்ட் தென் ஆஃப்டர் தட் ஆட் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ஆகும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட OnePlus இயர்பட்ஸில் ஸோ அதை வந்து பேரிங் மோடில் வந்து செட் பண்ணி வச்சுருங்க. ஸோ இப்போ வந்து ஸ்கேன் பண்ணிவிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா OnePlus Nord Budsன்னு இருக்கும், ஜஸ்ட் கனெக்ட்னு வந்து கொடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கனெக்ட் ஆகிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ அவ்வளோதான் OnePlus. ஸோ இப்போ இந்த ஹே மெலோடி அப்ளிகேஷனில் OnePlus Nord Buds கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். ஸோ லெஃப்ட்டில் எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ரைட்டில் எவ்வளோ இருக்குது, கேஸில் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இயர்பட்ஸ் பார்த்தோம். ஸோ ரியல்மி பட்ஸ் Q. ஸோ அதோட ரிவ்யூ வந்து நம்ம சூன் போடுவோம். அதுக்கு முன்னாடி அதோட குயிக் ரிவ்யூ வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸோட சார்ஜிங் வந்து காட்டுது. பட் சார்ஜிங் கேஸ்லேயே வந்து அந்த மாதிரிலாம் வந்து அவங்க கொண்டு வரல. ஸோ அதுதான் வந்து ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வரலாம். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்காங்க, 3000 கிட்ட. ஸோ அதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா ஃபியூச்சரில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் மற்றபடி சவுண்ட் மாஸ்டர் அப்படின்னு ஸோ ஈக்குவலைசர் மோட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பேலன்ஸ்டு வந்து டிஃபால்ட்டில் இருக்கும். அண்ட் போல்டு ஸோ அதை வந்து ஃபீச்சர் பண்ணுறாங்க. ஸோ போல்டு வந்து செட் பண்ணுங்க அப்படின்ட்டு. பட் நார்மலாக பேலன்ஸ்டுன்னு இருக்க இந்த எஃபெக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிழிதுன்னு தான் சொல்லணும். ஸோ செம்ம சவுண்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சொல்கிறேன். அண்ட் தென் ஃபிம்வேர் அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து அப்டேட் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஆடியோ லேட்டன்சிலாம் வந்து இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்களாம். அண்ட் ஆஃப்டர் தட் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் வந்து ஸோ இயர்பட்ஸ் கண்ட்ரோல்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே தான் வந்து உங்களால் வந்து இயர்பட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சிங்கிள் டேப் ஸோ அதுக்கு என்னென்ன கண்ட்ரோல்ஸ், ப்ளே பாஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ டபுள் டேப் அதுக்கு வந்து ப்ளே பாஸ், ப்ரீவியஸ், நெக்ஸ்ட்டு வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து செட் பண்ணலாம். அண்ட் தென் ட்ரிபிள் டேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேம் அதே ஒரு செட்டப் தான். அண்ட் டச் அண்ட் ஹோல்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதை வேணால் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து சுவிட்ச் டிவைசஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலே வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபீச்சர்னு சொல்லுவேன். ஸோ இதை ஜஸ்ட் எனபிள் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இப்போ இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பர் ஆப்ஷன்ஸ். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஸோ ஃபஸ்ட்டு 2 ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த 2 டிவைஸில் வந்து ஃபஸ்ட்டு தனித்தனியாக வந்து பேர் பண்ணிவிடுங்க. அண்ட் ஆஃப்டர் தட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த OnePlus Nord Buds இதில் கனெக்டடில் இருக்குது. அண்ட் டச் அண்ட் ஹோல்டுக்கு நான் சுவிட்ச் டிவைஸ் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்ரெடி வந்து இந்த ஐஃபோனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் டச் அண்ட் ஹோல்ட் பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். ஸோ இப்போ டச் அண்ட் ஹோல்ட் பண்ணோன்னே ஸோ இப்போ இந்த OnePlus Nord Buds வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோனில் கனெக்ட் ஆகிடும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அண்ட் அதே மாதிரி இந்த டிவைஸில் இப்போ டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அகைன் டச் அண்ட் ஹோல்ட் பண்ணேன் அப்படின்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். ஸோ கனெக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டுவல் டிவைசஸில் அட் அ டைமில் வந்து கனெக்ட் பண்ண முடியாது. பட் இன்கேஸ் ப்ரீவியஸ் டிவைஸில் நீங்கள் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த டிவைஸ்க்கு சுவிட்ச் ஓவர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி வந்து பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து லாங் டச் அண்ட் ஹோல்டு டிசபிளில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சுவிட்ச் டிவைசஸ் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் இயர்பட்ஸ்லேருந்தே பண்ண முடியும். அண்ட் ஆக்சுவலாக லெஃப்ட் ரைட் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செட் பண்ணாலும் அது லெஃப்ட் ரைட் ரெண்டுத்துக்குமே வந்து ஒன்றா சிங்க் ஆகிடும். ஸோ இது வந்து உண்மையிலே பெஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் அந்த ஹே மெலோடி அப்ளிகேஷனில் தான் வந்து இந்த செட்டப்லாம் வந்து பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி இந்த OnePlus Nord Buds வந்து பார்த்தீங்கன்னா ஹே மெலோடி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி ஐஃபோனில் வந்து பண்ண முடியாது. ஸோ ஐஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஹே மெலோடி அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா OnePlus Nord Buds சப்போர்ட் வந்து இன்னும் வரல. மேபி ஃபியூச்சரில் வரலாம். பட் அதை பற்றி எதுவும் சொல்லலை அவங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து எதுவும் சொல்ல ஸோ ஐஃபோனுக்கு நாட் சப்போர்ட் ஆகும் அப்படின்ட்டு. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போதைக்கு இல்லை ஃபியூச்சரில் வரப்போகுது ஸோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லலை. ஸோ அதனால் மேபி வந்து ஃபியூச்சரில் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது, இல்லை வராமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயர்பட்ஸில் 2 மைக்ரோஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அண்ட் இதில் வந்து 12.4 mm டிரைவர் வந்து கொடுத்துருக்காங்க இந்த இயர்பட்ஸில். ஸோ ஆடியோ குவாலிட்டி சூப்பராகவே வந்துருக்கு. ஸோ அதை பற்றி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ அதோட கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கனெக்டிவிட்டி ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரியே வந்து நீங்கள் இன்கேஸ் நியூவாக வந்து பேர் பண்ணுறீங்க, ஆல்ரெடி ஒரு டிவைஸில் பேர் பண்ணிட்டீங்க, நியூவாக பேர் பண்ணுறீங்கன்னா ஸோ பின்னாடி வந்து இந்த ஒரு சுவிட்ச் இருக்கும், செட்டப் சுவிட்ச். இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஒயிட் கலர் லைட் எரியும். ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு பேரிங் மோட் போயிடுச்சுன்னு அர்த்தம். அண்ட் ஆஃப்டர் தட் நீங்கள் ஈஸியாக வந்து பேர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ப்ளூடூத் இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஃபோன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா பேரிங் ஈஸியாக இருக்குது. ஸோ பேரிங் வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக வந்து பேர் பண்ணிக்கலாம். அண்ட் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் இந்த OnePlus Nord Budsோட கனெக்ஷன் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கனெக்ஷன் ரேஞ்ச் சூப்பராகவே இருக்குது. ஸோ
இன்சைட் த ரூம் அண்ட் நெக்ஸ்ட் ரூம், ஸோ ஹால் அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் இன்கேஸ் வந்து அதெல்லாம் தாண்டி வந்து வீட்டை விட்டு வெளில போனால் மட்டும் தான் வந்து கனெக்ஷன் ரேஞ்ச் வந்து மிஸ் ஆகுது. அண்ட் அதே மாதிரி கால்ஸ் பேசும்போதும் அதே மாதிரி தான், ஃபோன் இங்கே வச்சுட்டு கூட ஸோ ஒரு 2 ரூம் தள்ளி கூட நீங்கள் போயிட்டு பேசலாம். பட் இன்கேஸ் வந்து வீடெல்லாம் விட்டு வெளியே போகும்போது ஸோ கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு கேட்குது. அண்ட் அதே மாதிரி கால் குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் இது வரைக்கும் வந்து ரூம் இன்சைடில் தான் வந்து பேசி செக் பண்ணியிருக்கேன். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து ஆப்போசிட் ஒன்றுக்கு நல்லா கிளியராக கேட்குது. ஸோ நான் பேசுறது கிளியராகவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. அண்ட் அண்டர் ஃபேன் நாய்ஸில் கூட ஸோ ஃபேன் நாய்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் கேட்குது உங்களுக்கு. பட் நம்ம பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கல. ஸோ நான் பேசும்போது மெயினாக வந்து என்னோட சவுண்ட் வந்து அவங்களுக்கு நல்லா கிளாரிட்டியாக வந்து கேட்குது. அண்ட் அது ஒரு விஷயம். அண்ட் அதே மாதிரி அவுட் சைட்லாம் எப்படின்றது நான் ஃபுல் ரிவ்யூவில் வந்து சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆடியோ குவாலிட்டி. ஸோ ஆடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத் இயர்பட்ஸில் ஸோ வேறு லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் 12.4mm டைனாமிக் டிரைவர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதோட லைவ் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருங்க. அண்ட் ஆஃப்டர் தட் வந்து பேசலாம். அண்ட் இந்த ப்ளூடூத் இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் இயர்பட்ஸ் கிடையாது, இது ஒரு ஸ்பீக்கர்னே வந்து சொல்லலாம். ஸோ இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பட் ஸ்டில் இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஆடியோ வந்து கேட்க முடியும். ஸோ நீங்கள் காதில் வச்சுட்டு தான் கேட்கணும்னு இல்லை. ஸோ இதை ஒரு லவுட் ஸ்பீக்கராக கூட யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. உங்களுக்கு சாங்ஸ் கேட்குது தான். ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஓவராலாக இதோட ஆடியோ குவாலிட்டி வந்து சூப்பராகவே வந்து இருக்கும். ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ சவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சவுண்ட்ஸில் வந்து நீங்கள் காதில் வச்சீங்கன்னா காதை கிழிஞ்சிரும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அதிக சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ நார்மலாக வந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஒரு 40% சவுண்டில் வச்சிங்கனாவே ஸோ சூப்பராக வந்து ஆடியோ கேட்க முடியுது. அண்ட் ஒரு நார்மலாக மெலோடி சாங்ஸ்லாம் அண்ட் இன்னும் வேணால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் சவுண்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு அவ்வளோ ஃபுல் சவுண்ட் வச்சு கேட்டிங்கனாலும் ஸோ இறைச்சலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ அதுதான் வந்து ஒரு மெயினான விஷயம். ஸோ உங்களுக்கு சுத்தமாக வந்து இறைச்சல் கிடையாது. அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்குது. அண்ட் நியூ சவுண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கேட்குது. ஒரு சாங்ஸ் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஸோ ஒரு அந்த சாங்ஸில் வந்து ஒரு நியூ டைப் ஆஃப் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து உங்களால் வந்து ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து லிசன் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓவராலாகவே வந்து பெஸ்ட்டு ஆடியோ குவாலிட்டி அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன்ஸ் அண்ட் ஆண்ட்ராய்ட் ரெண்டுத்துலேயுமே வந்து ஆடியோ வீடியோஸ்லாம் பார்த்தேன். அண்ட் மெயினாக வந்து மூவிஸ்லாம் இங்கிலீஷ் மூவிஸ்லாம் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அந்த எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ப்ளஸ் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பேட்டரி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் கேஸில் 480 mAh ஆஃப் பேட்டரி இருக்குது. அண்ட் ஒவ்வொரு இயர்பட்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 41 mAh ஆஃப் பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து 10 minutes சார்ஜ் பண்ணால் 5 hours வரைக்கும் மியூசிக் கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் டோட்டலாக வந்து இந்த சார்ஜிங் கேஸ் இயர்பட்ஸ்லாம் ஃபுல் சார்ஜ் இருந்ததுன்னா 30 hours வரையும் வந்து கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேட்டரி வந்து இன்னும் நான் வந்து சரியாக வந்து செக் பண்ணல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இயர்பட்ஸ் எந்த ஒரு பிராண்ட்லேருந்து வந்தாலும் சரி ஸோ சார்ஜிங் கேஸோட வருதுன்னா ஸோ கம்பல்சரி அது வந்து உங்களுக்கு ஸோ பெஸ்ட்டாக தான் இருக்கும். இன்கேஸ் பர் டே 3 to 4 hours கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா கூட ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் 3 to 4 days மினிமம் வரும். ஸோ சார்ஜிங் கேஸோட பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த OnePlus Nord Budsல ஸோ ஆல்மோஸ்ட் 30 hours வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1 week வரும். ஸோ அது எல்லாமே ஃபுல் ரிவ்யூவில் வந்து சொல்கிறேன். அண்ட் இதில் அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் IP55 வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ப்ளஸ் இதில் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்குது. அண்ட் தென் AI நாய்ஸ் கேன்சலேஷன் கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் த அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ். ஸோ ஓவராலாக இந்த OnePlus Nord Buds ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இது உண்மையிலே வந்து சூப்பராகவே வந்து இருக்குன்னு சொல்லுவேன். மெயினாக வந்து அந்த ஆடியோ குவாலிட்டி. ஸோ ஆடியோ குவாலிட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பை பண்ணலாம். அண்ட் ஸோ வியரிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ எல்லா சைட்லேயும் நல்லா இருக்குது. இன்னும் சார்ஜிங் கேஸில் அந்த எவ்வளோ % ஆஃப் பேட்டரி இருக்குது. அண்ட் தென் வந்து அந்த இயர்பட்ஸில் OnePlusோட பிராண்டிங். ஸோ இதெல்லாம் வந்து கம்மிங் இயர்ஸில் வந்து கொண்டு வந்தாங்கன்னா ஒரு அப்கிரேடாக கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஸோ இப்போ நீங்கள் இந்த OnePlus Nord Buds ப்ளூடூத் இயர்பட்ஸ் பற்றி உங்களோட தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி இந்த பட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அவ்வளோதான் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அப்கமிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.